கண்டதெல்லாம் கொண்டதால கொண்டு அதை திண்டதால வந்துருச்சே வைரஸ் இப்போ கொரோனா. வைரஸ் கொரோனா காத்துல பரவுனா உன்னை தேடி வருணா பீதிய தருணா. வைரஸ் கொரோனா காத்துல பரவுனா உன்னை தேடி வருணா பீதிய தருணா. சைனால மெயினான ஃபுட்டு மார்க்கெட்டான், கண்டதெல்லாம் திங்க அங்க வந்து பார்க்கட்டான். பாம்பு தவளை முதல எண்டு அசிங்கத்தெல்லாம் கொண்டு வந்து சந்தையில விற்பனைக்கு தந்ததா. முடிவு என்னதான், வைரஸ் வந்ததா, இப்போ 100 கணக்கில் மக்களையும் கொன்னதா. வைரஸ் பரவி உசுர உருவி சீன மக்கள் செத்து விழுக, மனசு இலகி கண்ணும் கலங்கி உலக மக்கள் பார்த்து அழுக. காற்றில் கலந்து பறந்துச்சான், நாடு கடந்து பரவிச்சான், மக்கள் கூட்டம் அலறிச்சான், முடிவை நினைச்சு பதறிச்சான். உலகம் முழுக்க முகத்தை மறைக்க சீனாக்காரனை பார்த்து முறைக்க. பேர் கிரில்ஸுக்கு தம்பியா கண்டதெல்லாம் திம்பியா, அருவருக்கிற உருவருக்கிற அசிங்கத்தெல்லாம் உண்ணுற. நீ என்ன தாயா பண்ணுற, இப்போ சாகும் தொகையை எண்ணுற. கண்டதெல்லாம் கொண்டதால கொண்டு அதை திண்டதால வந்துருச்சே வைரஸ் இப்போ கொரோனா. வைரஸ் கொரோனா காத்துல பரவுனா உன்னை தேடி வருணா பீதிய தருணா. வைரஸ் கொரோனா காத்துல பரவுனா உன்னை தேடி வருணா பீதிய தருணா. சாங் பை ஜாவித் முஹம்மத் கலஹா.